என்னைக்காவது நீங்கள் யோசிச்சுருக்கீங்களா, நம்ம லைஃப் ஏன் இப்படி இருக்குன்ட்டுன்னு? எப்படி இருந்த நம்ம இப்படி ஆயிட்டோமே அப்படின்னு. நமக்கு மட்டும் ஏன்டா இப்படி நடக்குது? இப்படி நம்ம எல்லாருமே லைஃப்பில் ஏதாவது ஒரு கட்டத்தில் கண்டிப்பாக இந்த மாதிரி யோசிச்சுருப்போம். அதுவும் நம்ம ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போது, லைஃப் ரொம்ப ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் இருக்கும் போது நம்ம கண்டிப்பாக எல்லாருமே இதை க்ராஸ் பண்ணி தான் வந்திருப்போம். இதெல்லாம் நமக்கு ஏன் நடக்குது அப்படின்னு கொஞ்சம் உட்காந்து யோசித்து பார்த்தோன்னா நமக்குள்ள பல ரீசன்ஸ் வெளில வரும். ஒரு சில நேரத்தில் இதெல்லாம் நம்ம தலையெழுத்தோ, இதெல்லாம் கர்மாவோ, நம்ம எப்படி இருக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நமக்கு எல்லாமே நடக்கும். நம்ம நினைக்கிறது தான் எல்லாமே நடக்கும். எண்ணம் போல் வாழ்க்கை, இந்த மாதிரி ஏகப்பட்ட ரீசன்ஸ் நம்ம சொல்லிட்டு வரலாம். எது எப்படியோ நம்ம லைஃப்பில் நடக்கிற எல்லா சுச்சுவேஷனும் நமக்கு ஏதோ ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுத்துட்டு தான் போகுது. எஸ், we learn from our mistakes. அண்ட் அதனால தான் நம்மளே நமக்கு இதுக்கு முன்னாடி நம்ம வேறு மாதிரி இருந்திருப்போம் அண்ட் இப்போது நம்ம வேறு மாதிரி தெரியும். We see the better version of ourselves. As every year passes, நமக்கு வயசு மட்டும் ஆகிறது இல்லைங்க, கூடவே நம்மளோட தாட்ஸும் க்ரோ ஆகி நம்மளும் ஒரு மெச்சூர்ட் பர்சன் ஆகிறோம். அந்த மெச்சூரிட்டி அப்படின்றது ஜஸ்ட் லைக் தட்லாம் வந்துடாது. லைஃப்பில் ரொம்ப கஷ்டத்தை ஃபேஸ் பண்ணி ரொம்ப டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் க்ராஸ் பண்ணி வரும்போது தான் நம்ம லைஃப்பில் வர சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது, ரிலேஷன்ஷிப்ஸ் எல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ணுறது அப்படின்ற ஒரு மெச்சூரிட்டியான ஒரு தாட் நமக்குள்ளே வரும். அதனால தான் நம்ம ஒரு சிலரை பார்க்கும்போது, அப்பா இவங்க எவ்வளோ மெச்சூர்டாக நடந்துக்கிறாங்கல்ல, இவ்வளோ ஒரு மெச்சூர்டு பர்சனாக இருக்காங்கல்ல அப்படின்னு தோணும். இனிமேல் நீங்கள் ஒரு மெச்சூரான பர்சனை பார்க்குறீங்க அப்படின்னா அவங்கள ரொம்ப சாதாரணமாக எடை போட்டுறாதீங்க. அவங்க லைஃப்பில் ரொம்ப கஷ்டத்தையும் ரொம்ப டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் ஃபேஸ் பண்ணிட்டு தான் வந்திருப்பாங்க. இதெல்லாம் தான் நம்மளுடைய அடுத்த வெர்ஷனாக தெரியும். நம்ம மனசில் எப்படி நினைக்கிறோமோ அப்படித்தான் நம்ம லைஃப்பில் எல்லாமே நடக்கும். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா லைஃபே அப்படியே ரொம்ப சோகமாக இருப்பாங்க. எப்போ பார்த்தாலும் புலம்பிகிட்டே இருப்பாங்க. எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்குது, நான் ஏன் இப்படி இருக்கேன், என்னால் மட்டும் ஏன் அப்படி முடியல, எனக்கு மட்டும் எதுவுமே நல்லதாகவே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு எப்போ பார்த்தாலும் புலம்பிட்டு ஒரு சோகமாகவே இருப்பாங்க. அந்த மாதிரி சோகமாக இருந்தீங்கன்னா நீங்கள் அதே விஷயத்தை தான் உங்கள் லைஃப்பில் அட்ராக்ட் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதுவே நம்ம பாசிட்டிவாக நமக்கு எப்போவுமே நல்லதாக தான் நடக்கும், நம்ம எப்போவுமே சந்தோஷமாக தான் இருப்போம்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக சந்தோஷமாக தான் இருப்பீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் போல் மட்டும்தான் வாழ்க்கை.